ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எப்பவும் போடுற வீடியோட ரொம்பவே டிஃப்ரெண்ட்டான வீடியோஸ் தான் போட போகிறேன். இன்றைக்கி அப்படி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, யாருக்குமே தெரியாத 5 சுவாரஸ்யமான ஒரு ஃபேக்ட்ஸ் தான் பார்க்க போகிறேன். நான் சொல்லி இந்த ஒரு 5 ஃபேக்ட்ஸுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய பேருக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்க வாய்ப்பே இல்லை. அது மட்டும் இல்லாமல் இந்த ஃபேக்ட்ஸ்லாம் கேட்கும்போது இப்படியெல்லாம் இருக்குது, இவ்வளோ சூப்பராக நம்ம இருக்குது அப்படின்னு நீங்களே யோசிக்கிற அளவுக்கு ஒரு பயங்கரமான 5 ஃபேக்ட்ஸ் பார்த்து தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கு முன்னாடி நான் தான் உங்கள் நசீம் அகமது அண்ட் வெல்கம்ஸ் டு அவர் சேனல் நசீம் கேலக்ஸி. ஃபேக்ட் நம்பர் 5. நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா கண்டிப்பாக நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு ஃப்ரூட் பார்த்திங்கன்னா அவகேடோ. இது நம்ம பார்த்துருப்போம் கண்டிப்பாக, ஆனால் சாப்பிட்ருப்போமோ சாப்பிடாமல் இருந்திருப்போமோ. ஆனால் கண்டிப்பாக பார்த்திங்கன்னா இந்த அவகேடோன்றது தெரியும். ஒரு க்ரீன் கலரில் இருக்கும். உள்ளே பார்த்திங்கன்னா ஒரு பால் மாதிரி கொட்டை பார்த்திங்கன்னா இருக்கும், நடுவில் பார்த்திங்கன்னா இருக்கும். இது கண்டிப்பாக இந்த அவகேடோ தெரியும். இது பார்த்திங்கன்னா நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா சாப்பிடணுன்னு ரொம்பவே ஆசையாக இருக்கும். அதாவது அட்லீஸ்ட் ஜூஸாவது போட்டு குடிக்கணும், அந்த மாதிரி நிறைய பேருக்கு ஆசையாக இருக்கும். இது நம்ம பார்த்திங்கன்னா குடிக்கலாம். ஆனால் பேர்ட்ஸ்க்கு இது பார்த்திங்கன்னா ஒரு பாய்சன் மாதிரியா. இது சாப்பிட்டோன்னே பார்த்தீங்கன்னா பேர்ட்ஸ் எல்லாமே இறந்துருமா. இது நம்மளுக்கு தான் நல்லது, ஆனால் இது எல்லாருமே பேர்ட்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாய்சன் மாதிரியா. ஃபேக்ட் நம்பர் 4. ஃபேக்ட் நம்பர் 4 என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லாருமே கண்டிப்பாக இருமல்ன்றது நம்ம எல்லாத்தையும் சகஜமாக வர்றது தான். தும்முவோம், இருமுவோம். இது இருமுறது பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஸ்பீடுனா, அதாவது 160 கிலோமீட்டர் 160 கிலோமீட்டர் ஒரு சின்ன ஸ்பீட் கிடையாது. இது ஒரு பயங்கரமான ஸ்பீடா. ஃபேக்ட் நம்பர் 3. ஃபேக்ட் நம்பர் 3 என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாத்துக்கும் உள்ள ஒரு விஷயந்தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லோரும் பிறக்கும்போது எல்லாருமே பிறப்போம்ல, அந்த டைமில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு 300 போன்ஸ் பார்த்திங்கன்னா பாடியில் இருக்குமா. அதாவது 300 போன்ஸ் பார்த்திங்கன்னா பாடியில் இருக்குமா. ஆனால் கொஞ்சம் வயசாக நம்மளுக்கு பார்த்திங்கன்னா 206 போன்ஸ் ஆயிடுமா. அதாவது பிறக்கும்போது 300 போன்ஸ் இருக்கும், ஆனால் வயசாக நம்மளுக்கு 206 போன்ஸு ஆயிடுமா. ஃபேக்ட் நம்பர் 2. ஃபேக்ட் நம்பர் 2 என்ன நம்ம பார்த்தோன்னா, நம்ம எல்லோரும் நிற்போம்ல, அப்படி கைப்பிடிச்சி 33 லட்சம் பேர், அதாவது நம்ம 3.3 மில்லியன் பேர் பார்த்திங்கன்னா கைப்பிடிச்சி பார்த்திங்கன்னா நின்று இருந்தாங்கன்னா ஒரு ஈக்குவேட்டர் இருக்குல்ல, இடத்துல ஈக்குவேட்டர்னு ஒன்று இருக்கும்ல, அதே ஃபார்ம் பண்ணிடலாமா. ஆனால் என்ன ஒரு இதில் மைனஸான விஷயம்னு பார்த்திங்கன்னா, இந்த ஈக்குவேட்டர் ஃபார்ம் பண்ணாலும் அது நம்மளோட வெப்பம், நம்ம ஒரு வெள்ளையானவங்களாக இருந்தாலும் கொஞ்சம் கருப்பாயிடுவோமா. ஏன்னா அவ்வளோ வெப்பம் பார்த்திங்கன்னா, அவ்வளோ ஹீட் பார்த்திங்கன்னா இருக்குன்றத சொல்கிறாங்க. ஃபேக்ட் நம்பர் 1. நம்ம வீடியோட ஃபைனல் எண்டுக்கு வந்துட்டோம். ஃபேக்ட் நம்பர் 1 என்னன்னு பார்த்தோன்னா, நம்ம எல்லோரும் பார்த்திங்கன்னா எவ்வளோ கோல்டு பார்த்திங்கன்னா தோண்டி எடுத்திருக்கோம் இது வரைக்கும் பூமியிலன்னு பார்த்தோன்னா, அதாவது 2,24,000 கோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம மெட்ரிக் டன்ஸ் ஆஃப் கோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்திருக்கோமா. அது மட்டும் இல்லாமல் அதில் 1,87,000 மெட்ரிக் டன்ஸ் ஆஃப் கோல்ஸ் பார்த்திங்கன்னா நம்மளோட முன்னோர்கள் தான். இவ்வளோ தான் நம்ம பார்த்திங்கன்னா இப்போதைக்கு எடுத்திருக்கோமா. சரி, ஓகே நண்பர்களே, இந்த 5 ஃபேக்ட்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த 5 ஃபேக்ட்ஸுமே பிடிச்சிருந்தா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வேணுன்றதை சொல்லுங்கள். இந்த மாதிரி வீடியோஸ் நம்ம அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா அதை கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. அதுக்கப்புறம் இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்டை பதிவிடுங்க. நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் பில்லைக்கான கிளிக் பண்ணுங்கள். ரொம்பவே அமேசிங்கான மிஸ்ட்ரீஸ், அப்புறம் ஃபேக்ட்ஸ், ஹிஸ்ட்ரிஸ், அதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட்டாக ஒரு வித்தியாசமான ஃபேக்ட்ஸ் பற்றின வீடியோஸ் நிறையா பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் தொடர்ந்து அப்லோட் செஞ்சுக்கிட்டே தான் இருக்கும். நீங்கள் அதை மாதிரி வீடியோஸ்லாம் பார்க்கணும், முக்கியமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் பில்லைக்கான கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். டேக் கேர், பாய்.